நாட் ஸ்லோகா படிச்சனால. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நோ இஷ்யூஸ் மாதாஜி. தேங்க் யூ வெரி மச். சாரி மாதாஜி, லேட் ஆயிடுச்சு. பரவாயில்ல மாதாஜி, சாரி எல்லாம் வேண்டாம். நீங்க ஸ்லோகம் தான் சொல்லிட்டு இருந்தீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன் மாதாஜி. பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 3, கர்மயோகம், அதாவது செயலின் யோகம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पाश्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पते भुवेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा. हरे कृष्णा डिवोटीஸ். அத்தியாயம் 3, கர்மயோகம். என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? கரெக்டா இருக்கா? எஸ் மாதாஜி, ஆடிபிளா இருக்குங்க மாதாஜி. ஆடிபிள் மாதாஜி. Thank you மாதாஜி. நான் இன்னைக்கு ஸ்லோகம் உங்களுக்கு படிக்கிறேன் மாதாஜி, நீங்க சொல்லுங்க. சரி. எஸ் மாதாஜி. கர்மயோகம், செயலின் யோகம். சோ கர்மம் அப்படின்னா என்ன, கர்ம யோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இதுவரைக்கும் பகவான் பகவத்கீதையில 2 சாப்டர் நம்ம பார்த்திருக்கோம். 2 சாப்டர்ல பகவான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல முக்கியமான ஒரு விஷயம், பகவத்கீதையில 5 விஷயங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. 1 ஈஸ்வரா, அதாவது பகவான். அடுத்தது ஜீவாத்மா, எல்லா லிவிங் என்டிட்டிஸ் பத்தி பேசியிருக்காங்க. அப்புறம் பிரகிருதி, அதாவது இந்த இயற்கை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது காலம். காலம் யாரும் வேற யாரும் இல்லை, அதுவும் பகவானே தான். அடுத்தது கர்மா, கர்மங்கள். சோ அந்த கர்மங்கள் தான், அதாவது செயல்கள். கர்மம் அப்படின்னா ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, கர்மம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா செயல்கள். நம் காலையிலிருந்து செயல்கள் செய்து கொண்டேதான் இருக்கிறோம். நம்ம செயல்கள் எதுவும் செய்யாம சும்மா உட்கார்ந்து இருக்க நம்மளால முடியாது. சோ அந்த கர்மங்கள் அப்படின்னா செயல்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த செயல்கள் தான் நம்மை பாவ புண்ணிய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் நம்மளுக்கு மறுபடியும் பிறக்கின்றோம், இறக்கின்றோம். சோ இந்த ரீபர்த் டெத் சைக்கிள்ல நம்ம மாட்டுவதற்கு இந்த கர்மங்கள் தான் காரணமாக இருக்கிறது. சோ கர்மம் அப்படின்னா வேற, கர்ம யோகம் அப்படின்னா வேற. ரெண்டுத்துக்கும் வேற வேற மீனிங். அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கலாம். சோ கர்மம் அப்படிங்கிறது செயல்கள் அப்படின்னு சொன்னேன். சோ இதுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டோரி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்டோரி, இப்ப நம்ம நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். நான் யாருக்குமே எந்த தீங்குமே செய்யலையே, எந்த தப்புமே செய்யலையே, எந்த துரோகமும் செய்யலையே, நான் எல்லாருக்கும் நான் நல்லதுதானே செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்? அதுவும் அவங்க இருக்காங்க செய்யறதெல்லாம் அநியாயம், ஆனா அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு நினைப்பு எல்லாருக்குமே இருந்து கொண்டேதான் இருக்கிறது இந்த கலிகாலத்துல.
இப்ப வந்து நம்ம எதிரி ஆகிடுறோம். ஒரு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை திரும்ப கேட்டா கூட நம்ம வந்து எதிரி ஆகி விடுகிறோம். நம்ம கிட்ட வந்து ஹெல்ப் வாங்கிட்டு போனவங்க நம்மளை பார்த்து மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போறதையும் நம்ம பாக்குறோம். சோ இது எல்லாம் என்ன, இது எல்லாம் ஏன் நடக்கிறது, ஏன் இப்படி நல்லவங்களுக்கு மட்டுமே கஷ்டம் வருகிறது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் என்ன அப்படின்னு பகவான் வந்து இந்த சாப்டர்ல நம்மளுக்கு சொல்ல போகிறார். என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஸ்டோரியும் நம்ம பார்க்கலாம். அடுத்த ஸ்லைடுக்கு போங்க பிரபு. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து விட்டு செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்தது பிரபு நம்ம அந்த ரீகேப் பாக்குறோம். இப்போ அர்ஜுனர் வந்து எதனால வந்து போர் செய்ய மாட்டேன்னு 5 ரீசன் சொன்னாரு. அந்த 5 ரீசனும் நீ நினைக்கிறது தப்பு அர்ஜுனா அப்படின்னு அவர் வந்து விளக்கம் கொடுத்தாரு. சோ கண்டிச்சாரு, நீ வந்து கண்டிப்பா போர் செய்யணும் அப்படிங்கிறத எடுத்துரைத்தார். அது என்ன அப்படிங்கறத நம்ம இப்போ சின்ன ரீகேப் பார்த்துடலாம். இரக்கம். சோ எனக்கு இவங்க மேல எல்லாம் இரக்கம் ஜாஸ்தி பகவானே, அதனால நான் இவங்களெல்லாம் கொல்ல மாட்டேன். என்னோட ஆச்சாரியர் இருக்கிறாங்க, துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், அப்புறம் வந்து பீஸ்மர் என்னுடைய கையை பிடித்து வில்லையும் அம்பையும் எப்படி ஏவது அப்படின்னு சொல்லி கொடுத்த அந்த பெரியவர்களை எல்லாம் நான் எப்படி கொள்ளுவேன், என் கூட பிறக்கலைன்னா கூட என்னுடைய தம்பிமார்கள் இங்க இருக்கிறார்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, இவங்களை நான் கொல்ல மாட்டேன், இது வந்து எனக்கு பாவம் வந்துரும் அப்படின்னு ரொம்ப இறக்கப்படுறாரு. அப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு, நான் உடல் அல்ல, நாம் எல்லோருமே, நீங்கள் எல்லோருமே உடல் அல்ல, நீங்கள் எல்லோருமே ஆத்மா, அந்த ஆத்மாவுக்கு அழிவு என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. சோ அதுதான் வந்து இரக்கம். சோ அந்த அந்த இதுக்கான விளக்கம். இன்பமின்மை. இன்பமின்மைனா இவங்களெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்ன இன்பம் இருக்க போகிறது பகவானே அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னாரு, இவர்களுக்கெல்லாம் போரிலே இறந்தால் இந்த போர் வீரர்கள் எல்லாருமே சொர்க்கம் புகுவார்கள், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல புத்துணர்ச்சியான இளமையான உடல் கிடைக்க போகிறது. சோ அவங்களை பத்தி நீ கவலைப்படாத, நீ போர்ல இறந்துட்டேன்னா சொர்க்கம் புகுவாய், இல்லைன்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகிறது, நீ மன்னனாக ஆளலாம். சோ இதுல இன்பமின்மைன்னு சொல்றதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. பாவச் செயல் அப்படின்னு சொன்னாரு, எல்லா காரணங்களுக்கும் நீதான் கர்த்தா அப்படின்னு நினைச்சுக்காத, எந்த செயல்கள் செய்தாலுமே அந்த செயல்களின் விளைவுகளை வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணித்து விட்டால் அந்த பாவ புண்ணியங்கள் எல்லாத்திலிருந்து நம்ம வந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு பகவான் எடுத்துரைத்தார். குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் அப்படின்னு சொன்னப்போ நீ ஒரு மன்னனாகிவிட்டால் அந்த குடும்ப பாரம்பரியத்தை வந்து நீ கட்டி காக்கலாம், வர்ண சங்கரத்தை தடுத்து விடலாம் அப்படின்னு சொன்னாரு. இருமணம், என்ன டெசிஷன் எடுக்க முடியல அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தப்போ பகவான் கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாரு. ஒரு சீடனா, எனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு எதுவுமே டிசைட் பண்ண முடியல, நான் ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கிறேன், பலவீனமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரணடைஞ்சிட்டாரு. சோ இதுதான் வந்து அந்த ரீகேப். அடுத்தது இப்போ இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்க்கலாம். தலைப்புகள் வந்து துரத்தல் அல்லது செயல். பகவான் வந்து என்ன சொல்றார், துரத்தல் அல்லது செயல் 3.1 and 3.2. ஏகம்பதா, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. சோ நீங்கள் வந்து என்னை துரத்தல் அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு அர்ஜுனர் அப்படின்னா, எந்த செயல்களும் செய்யாமல் நான் வந்து காட்டுக்கு போய் தவம் செய்ய போகிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. அதுவா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அதுக்கு அர்த்தம், துரத்தல் அப்படிங்கிறதுக்கு அது அர்த்தம் கிடையாது. நம்ம இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம நினைச்ச மாதிரியேதான் அர்ஜுனரும் நினைச்சிட்டு அவர் கேட்கிறாரு. அதே சமயத்துல செயல்கள் செய் அப்படின்னு சொல்றீங்க, அப்புறம் துரத்தலும் செய்ய சொல்றீங்க, செயல்களும் செய்ய சொல்றீங்க, அது எப்படி, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, எது எனக்கு நல்லது அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்தது நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா என்ன, நியதம் குரு கர்ம, கர்மயோகா அப்படின்னா என்ன, ஞான யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு எல்லாம் நம்ம பார்க்க போறோம். நிஷ்காம கர்மம் அப்படிங்கிறது ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய ஞானிகள் எல்லாமே வந்து தன்னலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அவங்க வந்து இந்த லோக சேமத்துக்காக மட்டுமே வந்து அவர்கள் வந்து செயல்கள் செய்வார்கள். சோ அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம். கர்ம யோகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பகவானை வந்து சென்டர்ல வச்சுக்கிட்டு
பகவானுக்கே எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு செய்யறது கர்மயோகம். ஞான யோகம் அப்படின்னா ஞானத்தின் மூலமாக, ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலமாக நம்ம வந்து பகவானை அடைவதற்கு முயற்சிகள் செய்வது. கர்ம காண்டம் அப்படின்னா என்ன? கர்ம காண்டம் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறோம், அதுல ஒரு பங்கு வந்து பகவானுக்கும் செலவு செய்கிறோம். சோ அந்த மாதிரி இருக்கிறது. சோ இதையெல்லாம் வந்து என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். சோ நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளரியா இருக்கணும். நம்ம சொல்றத வந்து மத்தவங்க கேட்கணும் அப்படின்னா நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆனா நம்ம நடந்து காட்டுறத வச்சு அவங்க வந்து அதே மாதிரி நடக்கணும். அப்படின்னா எப்படி நடக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல நடத்தை உடைய மனிதனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்னு. யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்னு சொல்றாங்க. மிகப்பெரிய எதிரி யாரு, இக வைரியனம் யாரு அப்படிங்கிறதும் நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். அடுத்தது பிரபு. இப்போ இது வந்து ஸ்லோகம் 1, 2 இதுதான் இதுக்குடைய ஸ்லைட்ஸ் தான். இங்க ஸ்லோகம் கொடுத்திருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. பிரபு அடுத்த ஸ்லைடுக்கு போங்க. அடுத்தது இல்ல, 6 தான் கொடுத்திருக்காங்க. இப்போ மாதாஜி நீங்க 1 and 2 2 ஸ்லோகமும் படிங்க மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி இருக்கீங்களா? ஓகே. அத்தியாயம் 3 பதம் 1. ரைஸ் ஹேண்ட் பண்ணிருக்காங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ஜாயசி சேத் கர்மனஸ்தே மதா புத்திர்ஜனார்தன தத் கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ வியாமிஸ்ரேனேவ வாக்யேன புத்திம் மோகயசீவ மே ததேகம் வத நிச்சித்ய ஏன ஸ்ரேயோகம் ஆப்னுயாம். அர்ஜுனர் கேட்கிறாரு, ஜனார்தனனே, கேசவனே, சோ அறிவு அப்படிங்கிறது வந்து பலநோக்கு செயல்களை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட நீங்க என்னை ஏன் இந்த கோரமான போர் தொழிலை செய்ய சொல்கிறீர்கள்? சோ அப்படின்னு கேட்கிறாரு. சோ செயல்கள் செய் அப்படின்னு சொன்னாரு, துரத்தல் அப்படிங்கிறதையும் பத்தி சொன்னாரு. இப்போ இங்க இவருடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, அறிவு அப்படிங்கிறது ஹையஸ்டா இருக்கு, பலன் நோக்கு கர்மங்கள், பலன் கருதி நம்ம செய்கின்ற செயல்கள். பகவான் கிட்ட போய் நான் வந்து எனக்கு இது கிடைச்சிருச்சுன்னா நான் இது வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு பலன் நோக்கி கருதி நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, அந்த கருமங்கள் வந்து கீழே இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது அறிவுதான் உயர்ந்ததுன்னு சொல்றீங்க. அப்போ இந்த பலன் நோக்கி கருதக்கூடிய இந்த போர் செஞ்சா நம்மளுக்கு ராஜ்யம் வரும் அப்படின்னு பலன் நோக்கி செய்கின்ற செயலை வந்து, அதுவும் எப்படிப்பட்ட போர்? கோரமான போர், எல்லாரும் சாக போறாங்க. இப்படிப்பட்ட போரை வந்து என்னை ஏன் செய்ய சொல்கிறீர்கள் அப்படின்னு பகவான் கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு. சோ அதுக்கு பகவான் வந்து என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ பகவான் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ வந்து துரத்தல் அப்படின்னா செயல்களின் பலன்களை துரத்தல். நான் தான் போர் செய்கிறேன் அப்படின்னு நினைச்சுட்டு நீ செய்யக்கூடாது. என்னாலதான் இந்த வெற்றி கிடைத்தது அப்படின்னு நீ நினைச்சுக்க கூடாது. அந்த செயல்களுடைய பலன்களை எல்லாம் பகவானை நினைச்சிட்டு செஞ்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி விட வேண்டும். இதுதான் துரத்தல் அப்படிங்கிறது. தியாகம் செய்தல். துரத்தல் அப்படின்னா தியாகம் செய்தல். தியாகம் செய்தல் அப்படின்னா செயல்களின் பலன்களை துறந்து விடுவதனால் அதனால வருகின்ற புண்ணியமோ அதனால வருகின்ற பாவமோ நம்மை சேராது. ஏன்னா புண்ணியம் நம்மளுக்கு வந்தா கூட அந்த புண்ணியன் பலன்களை அனுபவிக்க நாம் மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டி வரும். சோ அதுவும் நம்மளுக்கு கஷ்டம்தான், அதுவும் சிக்கல்ல மாட்டி விட்டுரும். அதனால புண்ணியமும் வேண்டாம், பாவமும் வேண்டாம். அப்படின்னா ஓகே ஓகே மாதாஜி, நோ ப்ராப்ளம், ப்ளீஸ் ஜாயின். சோ புண்ணியமும் வேண்டாம், பாவமும் வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த கர்ம வினையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நம்ம எல்லா செயல்களுமே வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு, சோ அதுதான் வந்து துரத்தல் அப்படிங்கிறாங்க, சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறாங்க, அதுதான் துரத்தல். சோ அப்ப துறந்துட்டு எல்லா செயல்களுமே பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். செயல்படு அப்படின்னு ஒண்ணு சொன்னார் பாத்தீங்களா, செயல்படு அப்படின்னா
செயலின்றி நம்மனால இருக்க முடியாது. ஆனா அர்ஜுனர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, நான் போர் செய்ய மாட்டேன், இந்த செயல்கள் எல்லாம் நான் செய்ய விரும்பவில்லை, நான் காட்டுக்கு போகிறேன் அப்படின்னு போயிட்டு தவம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. பகவான் சொல்றாரு, அர்ஜுனா அது உன்னால முடியாது, உன்னால முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கே ஐயோ இத்தனை பிரச்சனை இருக்குதா, எனக்கு வேண்டவே வேண்டாம், என்னை விட்டுடுங்க, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், நான் எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு நம்ம நிறைய பேர் இது நம்மளுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருந்திருக்கும். ஆனா நம்மனால அப்படி எங்கேயாவது போக முடியுமா? ஃபர்ஸ்ட்னா அடுத்த பஸ் ஏறி வீட்டுக்கே வந்துருவோம். சோ அந்த மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை. அதான் சொல்றாரு, நீ நீ நினைச்சா கூட உன்னால போக முடியாது அர்ஜுனா, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ தவம் செய்ய போற, எனக்கு நாடு வேண்டாம், செல்வம் வேண்டாம், பதவி வேண்டாம் அப்படின்னு நீ போக முடியாது, உன்னால முடியாது அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ அந்த மாதிரி நம்மளும் எங்கேயாவது ஒரு தனி இடத்தை தேர்ந்தெடுத்து நான் சன்னியாசியா போயிடுறேன் அப்படின்னு போய் உட்கார்ந்து ஜபம் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா பயிற்சி இல்லாதவர்களுக்கு அது முடியவே முடியாது. அப்போ மக்கள் எல்லாம் பார்த்து நம்மை தரக்குறைவாக தான் பேசுவார்கள். சோ அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு பகவத்கீதை நம்மளுக்கு சொல்லுகிறது. சோ இதனால அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, ஒரு குருவிடம் சரணடைந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டு அந்த மாதிரி அவர் சொல்ற வழிதான் நடக்கணும். இப்ப நான் என்ன சொன்னாரு கார்பண்ய தோசோல, நான் உங்களிடம் சரணடைந்த சீடன் அப்படின்னு செகண்ட் சாப்டர்ல சொன்னாரு. இப்போ அந்த குருவிடம் சீடன் சரணடைந்து விட்டார். அவர் நல்ல சீடன், அதனால அர்ஜுனர் சரணடைஞ்சு நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. இப்போ அவருடைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கிறாரு. துரத்தல் நல்லதா, செயல்படுதல் நல்லதா அப்படின்னு. செயல்படுதல் அப்படிங்கறது தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. இப்ப பகவான் அதை எடுத்துரைக்கிறார். சோ இங்க என்ன இந்த பிக்சர் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த புலன்கள் எல்லாம் கண், காது, மூக்கு, ஐம்புலன்கள் இருக்கு நம்மளுக்கு தெரியும். சோ அதை கட்டுப்படுத்துவது எது? அந்த கயிறை போட்டு கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா நம்முடைய மனம். நம்முடைய மனத்திற்கும் மேல அதை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா நம்மளுடைய அறிவு. சோ சில சமயம் நம்ம அறிவு சொல்றதையும் கேட்க மாட்டோம், சில சமயங்கள்ல நம்ம மனசு சொல்றதையும் கேட்க மாட்டோம். நம்மளுக்கு தான் தோன்றித்தனமா நம்ம நடந்துப்போம். அதனாலதான் நம்ம சிக்கல்ல மாட்டிக்கிறோம். சோ இந்த நுண்ணறிவுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார். அது யார் அப்படின்னு கேட்டா அவன் தான் ஆத்மா. சோ அந்த ஆத்மா தான் நம் எல்லாருக்கும் மேல இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பிரபு. ஏதாவது ஒன்று சொல் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா, இதுதான் அது. சோ துரத்தல் நல்லதா இல்லை செயல்படுதல் நல்லதா அப்படின்னு கேட்டார் இல்லைங்களா, அப்போ அதுக்கு இதுதான் பதில். சோ இந்த மாதிரி போய் எங்கேயாவது உட்கார்ந்து தவம் பண்றேன்னு பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய கடமைகளை செய்து கொண்டேதான் நம் பக்தி செய்ய வேண்டும். சோ உன்னுடைய சத்திரியன் ஆகிய உன்னுடைய கடமை என்ன? நாட்டை காப்பது, போரிடுவது. சோ அந்த கடமையை செய் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு. சோ இங்க கூட ஆஞ்சநேயர் பிக்சர் எது கொடுத்திருக்காங்க, ஆஞ்சநேயரும் கூட அவர் ஒரு நாட்டையே அழித்தார். சோ அவர் யாருக்காக அழிச்சார்? சுயநலத்துக்காக செஞ்சாரா? இல்லை. அப்போ யாருக்காக செய்தால்? பகவானின் கட்டளைப்படி செய்தார். பகவானின் கட்டளைப்படிதான் இங்கே அர்ஜுனனும் நடக்க வேண்டும். சோ இதுதான் கர்மயோகம், பகவானுக்கு எல்லாவற்றையும் அர்ப்பணித்து செயல்படுதல். அடுத்தது பிரபு படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்மேந்திரியாணி சம்யம்ய யயாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சார ச உச்யதே. ஹரே கிருஷ்ணா. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். மித்யாசார, மித்யாசாரன்னா போலி மனிதன். சோ ஒரு சிலர் இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளி வேஷத்துக்கு எல்லாத்தையும் துறந்து விட்டதாக காவி அணிந்து கொண்டு நல்லா அவங்களுடைய அந்த எல்லா சிம்பல்ஸும் திலகம் அதெல்லாமே வச்சுக்கிட்டு அந்த மாதிரி எல்லாமே ட்ரெஸ்ஸிங், பேச்சு அந்த மாதிரி எல்லாம் வெளித்தோற்றம் மட்டுமே அப்படி இருக்கும். ஆனால் அவர்கள் புலனின்பத்தை அவர்கள் துறக்கவில்லை.
புலனின்ப பொருள்களின் மேல இருக்கிற நாட்டமும் கொஞ்சம் கூட குறையவில்லை. ஆனா வெளிவேசம் மட்டும் வந்து ஒரு யோகி மாதிரி ஞானி மாதிரி இருப்பாங்க, துறந்து விட்ட மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க எண்ணம் எல்லாமே புலனின்ப நாட்டத்தை நோக்கியே சென்று கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து போலி மனிதர்கள். அவர்கள் வந்து தங்களையே வந்து முட்டாளாக்கி கொள்கிறார்கள். யார் இவர்களை துறவரம் மேற்கொள்ள சொன்னது? யாருமே மேற்கொள்ள சொல்லல. ஆனா இவர்களாகவே வந்து அந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கொண்டு கபட நாடகம் ஆடுகிறார்கள். சோ இப்படிப்பட்டவர்களை தான் மித்யாசார அப்படின்னு சொல்றோம், போலி மனிதர்கள் அப்படின்னு சொல்றோம். இவர்கள் வந்து வரட்டு வேதாந்தம் பேசுவார்கள். அவர்கள் பேசுகின்ற வரட்டு வேதாந்தத்தினால் யாருக்கும் என்ன பயனும் விளையப் போவது கிடையாது. ஒரு கட்டத்துல பகவான் அவர்களுடைய இந்த நாடகத்தை எல்லாம் தன்னுடைய மாய சக்தியினால் அடித்து கொண்டு போக செய்து விடுவார். சோ இவர்களினால் வந்து அந்த புலன்களை கட்டுப்படுத்த முடியாது. இவர்கள் போடுவது வெளிவேசம் அப்படின்னு இங்க வந்து பகவான் நம்மளுக்கு சொல்கிறார். அடுத்தது பிரபு. அந்த ஒரு முன்னாடி பார்த்த ஸ்லைட்ல ஒரு ஸ்டோரி இருக்கு, பரத மகாராஜருடைய ஸ்டோரி. அந்த ஸ்டோரி 2-3 இடத்துல வர்றதுனால இன்னைக்கு வேறொரு ஸ்டோரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஸ்டோரிய இன்னும் வரப்போற சாப்டர்ங்கள்ல நம்ம பார்க்கலாம். அடுத்தது இது வந்து ஒரு யாக சக்கரம். இந்த யாக சக்கரத்தை விளக்கக்கூடிய அந்த ஸ்லோகம் வந்து அடுத்தது வருதுன்னு நினைக்கிறேன் பிரபு. அடுத்தது போங்க, அடுத்த ஸ்லைட் போங்க பிரபு. இந்த ஸ்லோகம் இதே இருக்கட்டும் பிரபு. அதுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் முன்னாடி போலாம். ஓகே மாதாஜி. மாதாஜி இந்த 13 படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. யஞ்ஞசிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைகி புஞ்சதே தேத்வகம் பாபா ஏ பசந்த்யாத்மா காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சோ எதற்காக நாம் யாகம் செய்கின்றோம்? எதற்காக அப்படின்னா மழையை வேண்டி, சோ இயற்கை செல்வங்களை வேண்டி, தேவர்களை எல்லாம் திருப்திப்படுத்துவதற்காக. சோ இந்த மாதிரி எல்லாம் செய்வதனால நமக்கு என்ன கிடைக்கும்? மழை கிடைக்கும். மழையினால விவசாயம் செழிக்கும், தானிய உற்பத்தி பெருகும். சோ அந்த தானிய உற்பத்தி பெருகிறதுனாலதான் அன்னமின்றி எந்த உயிரினங்களுமே வாழ முடியாது. சோ அந்த அன்னத்தினாலேயே எல்லா உயிர்களும் வாழ்ந்து செழிக்கின்றன அப்படிங்கறத நமக்கு தெரியும். சோ இந்த மாதிரி யாகத்துல வந்து அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் மட்டுமே பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ விவசாயிகள் வந்து விவசாயம் செய்கிறார்கள். அந்த விவசாயி கொண்டு போய் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு விளைவித்த நெல்லை கொண்டு போய் ஒரு வியாபாரி கிட்ட விற்கும் போது அந்த வியாபாரி அவர் வந்து குறைஞ்ச விலைக்கு தான் எடுத்துப்பாரு. எப்படியெல்லாம் விலையை குறைக்க முடியும் அப்படின்னு தான் பாப்பாரு இல்லைங்களா? சோ அந்த அப்படி எடுக்கும் போது அவருடைய மனசு எப்படி இருக்கும்? விவசாயி இத்தனை ஒரு பர்டிகுலர் பீரியட் அவர் கஷ்டப்பட்டு இருப்பாரு அந்த நெல்லை விளைவிப்பதற்காக. சோ அப்போ அவர் மனசு கஷ்டத்தோட தான் கொடுப்பாரு இல்லைங்களா? மனசு கஷ்டத்தோட தான் கொடுப்பாரு. அப்போ அந்த அவருடைய அந்த வருத்தம், அவருடைய துயரம், அதனுடைய இம்பாக்ட் எல்லாமே அந்த தானியத்தில் படுகிறது. இப்போ அதை வாங்கிட்டு போய் ஒரு வியாபாரி வேறு ஒருவருக்கு சில்லறை வியாபாரம் செய்கிறார். அந்த அரிசி தான் நம்ம வீட்டுக்கு வருகிறது. சோ அந்த அரிசியில எத்தனை கைமாறி வருகிறதோ அத்தனை பேருடைய அந்த என்ன சொல்றது இம்பாக்ட் அதுல இருக்கும், தாக்கம் அதிலே இருக்கும். சோ அதை வந்து நம்ம சமைக்கும் போது, நம்ம அதை வந்து நம்ம சாப்பிடும் போது நாம் பாவத்தை உண்கின்றோம். அந்த இம்பாக்ட் கண்டிப்பா நம்மளுக்கு இருக்கும். நம்ம
எத்தனை ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலும் சரி, விதவிதமா சாப்பிட்டாலும் சரி, நம்ம வீட்டுக்கு வந்து அம்மா கையில மனைவி கையில சாப்பிடும் போது நமக்கு கிடைக்கிற திருப்தி நம்ம ஹோட்டல்ல சாப்பிடும் போது கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டா, அங்க வந்து அங்க சமைக்கிறவர் வந்து பாலாஜி பிரபு வந்து வருவாரு 3 மணிக்கு. சோ சூடா காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல அதை சாப்பிட்டு போய் அவர் ஃப்ரெஷ்ஷா வேலை பார்க்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்களா? இல்ல இல்லைங்களா? அவருக்கும் வந்திருக்கிற கஸ்டமர்ஸ்க்கும் எந்த தொடர்புமே கிடையாது இல்லைங்களா? அவர் பாட்டுக்கு இந்த வெயில் காலத்துல வேர்க்க விறுவிறுக்க காஃபி போட்டு கொடுப்பாரு, அதை கொண்டு வந்து சர்வர் சர்வ் பண்ணுவாரு, அவ்வளவுதான் இல்லைங்களா? ஆனா இதுவே வீட்ல அப்படின்னு வச்சுக்கோங்க, குழந்தை ஸ்கூலுக்கு போயிருக்கான், அவன் மத்தியானம் ஒழுங்கா சாப்பிட்டு இருக்க மாட்டான், டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கொடுத்தத சாயந்தரம் பசியோட வருவான் அப்படின்னு அம்மா என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு பிடிச்ச டிஃபனா பண்ணி வச்சிருப்பாங்க. சோ அப்போ அன்பும் கலந்து செய்யப்படுகிறது. அதனாலதான் வீட்டில் சமைக்கப்படுகிற அம்மா கையால மனைவி கையால சாப்பிடும் போது அந்த திருப்தி அன்பையும் சேர்த்து அவர்கள் பரிமாறுகிறார்கள். அதனாலதான் அதனுடைய தாக்கம் நம்மளுக்கு நன்றாகவே தெரிகிறது. இதுதான் அதனால இந்த மாதிரி யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். அதனாலதான் பகவத்கீதை என்ன சொல்கிறது, அந்த உணவை சுத்தமாக சமைத்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணுங்க. ஒரு 2 துளசி இலைய வச்சு ஆஃபர் பண்ணும் போது அதில் இருக்கிற களங்கங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விடுகிறது. சோ அந்த உணவை நம்ம மொத்த உணவுலையும் கொண்டு போய் கலந்துட்டு எல்லாருக்கும் பரிமாறும் போது, வீட்டுல வந்து எல்லாருமே பக்தி செய்வார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஹஸ்பண்ட் வந்து பக்தியில இருந்தா ஒய்ஃப் பக்தியில இருக்க மாட்டாங்க, ஒய்ஃப் பக்தியில இருந்தா ஹஸ்பண்ட் வந்து பக்தி செய்ய மாட்டாங்க, இல்ல 2 பேரும் பக்தி செய்பவர்களாக இருந்தால் குழந்தைகள் பக்திக்கு வரமாட்டாங்க. யாராக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுங்கள். சோ அந்த பிரசாதத்தை சாப்பிடும் போது அவங்களுடைய உணர்வுகள், உள்ளத்தில் இருக்கிற களங்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளென்ஸ் ஆகிட்டே வரும். சோ உணர்வுகள் எல்லாம் புத்துணர்ச்சியாகும். அவர்களுடைய இப்ப வரலைன்னா கூட இன்னைக்காவது ஒரு நாள் அவங்க கண்டிப்பா கிருஷ்ண பக்திக்கு வருவாங்க. சோ இது வந்து உறுதி. சோ அதனாலதான் அவங்க வந்து ஆஃபர் பண்ணிட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ அந்த இம்பாக்ட் எல்லாமே நீக்கப்பட்டு விடுகிறது தானியங்களில் இருந்து. சோ அதை வந்து சாப்பிடும் போது நம்மளும் வந்து நம்ம மனசில் இருக்கிற களங்கங்கள் எல்லாமே நீக்கப்பட்டு விடுகிறது. இல்ல அப்படின்னா ஹோட்டல்ல போய் சாப்பிடும் போது 2 இட்லி பாவம், ஒரு சட்னி பாவம் அப்படின்னு, ஒரு கப் சாம்பார் பாவம் அப்படின்னு நம்ம எல்லாருமே பாவத்தையே தான் உண்கின்றோம். சோ புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் கிருஷ்ணருக்காக தயாரிக்காமல் என்னுடைய சுயநலத்திற்காக நான் ஏதாவது சமைச்சு நான் மட்டும் சாப்பிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, என் தட்டுல வச்சு சாப்பிடுறது சாப்பாடு கிடையாது, அது பாவம். சோ பாவத்தை தான் நான் உண்கின்றேன். அது எவ்வளவு ருசியான உணவாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்மளுக்கு என்னத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா பாவ விளைவுகளை தான் உண்டாக்கும். சோ நம்ம இதுல இருந்து தப்பித்துக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதை வந்து நம்ம பிரசாதமாக எடுத்துக்கொள்ளும் போது நம்ம இந்த பாவ விளைவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். பிரபு இதுக்கு முன்னாடி அந்த சைக்கிளுக்கு போங்க பிரபு. இப்போ வேதங்கள் என்ன சொல்கிறது, பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டியூட்டிஸ் இருக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி பகவான் வந்து வேதத்தை தந்தார். சோ அவருடைய மூச்சுக்காற்றிலிருந்து பிறந்ததுதான் வேதங்கள். சோ இந்த வேதங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் 4 ஆசிரமம் 4 வர்ணம் அப்படின்னு எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? அது பின்னாடி வரப்போற சாப்டர்ல நம்ம பார்ப்போம். சோ கடமைகள், பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பிராமணர்கள் வேத கல்வியை செய்யணும். அப்புறம் விவசாயிகள் வந்து வைஷ்ணவர்கள் வந்து வியாபாரம், மாடு அந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கணும். சத்திரியர்கள் வந்து நாட்டை காக்க வேண்டும். சூத்திரர்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு யாகங்கள் செய்ய வேண்டும். மக்கள் தேவர்களை திருப்திப்படுத்துவதற்காக யாகங்களை செய்ய வேண்டும். பகவான் வந்து இந்த உலகை படைத்து தேவர்களை எல்லாம் படைச்சு, தேவர்கள் எல்லாம் யார் அப்படின்னா நம்ம எப்படி பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் பகவான் இருந்து பிரிந்து வந்த அணு துணுக்குகள், அதே மாதிரிதான்
தேவர்கள் 30 தேவர்கள், இந்திரன், சந்திரன், வருணன், இந்த மாதிரி எல்லா தேவர்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களும் பகவானிடமிருந்து வந்த அணுத்துணுக்குகள் தான், பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான். என்ன, அவங்க வந்து நம்மளை விட மிக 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 சக்தி வாய்ந்தவர்கள். அவங்க வந்து பகவான் வந்து இந்த தேவர்களை வந்து தன்னுடைய ஆபீஸ மேனேஜ் பண்றதற்காக, இந்த உலகத்தை மேனேஜ் பண்றதற்காக ஒரு டிபார்ட்மெண்டா பிரிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் அலோகேட் பண்ணிருக்கிறாரு. நீங்க இதை பார்த்துக்கோ, வருணனுக்கு மழை, சூரியனுக்கு சூரிய ஒளி, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. சோ அந்த மாதிரி இருக்கிற தேவர்களை திருப்தி செய்வதற்காக யாகங்கள் செய்ய வேண்டும். அந்த யாகங்கள் செய்வதனால அந்த தேவர்கள் மகிழ்ந்து நமக்கு வேண்டிய இயற்கை செல்வங்களை எல்லாம் வாரி வாரி வழங்குவார்கள். சோ அதனால மழை கிடைக்கும், மழையினால் வந்து விவசாயம் செழிக்கும், தானிய உற்பத்தி பெருகும். சோ இதுதான் வந்து இதை அப்ப தானிய உற்பத்தியை வந்து பகவானுக்கு சமர்ப்பிச்சு நம்ம சாப்பிடும் போது நம்முடைய களங்கங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்குகின்றன. இல்லைன்னா நம்ம உண்பது வந்து பாவம் அப்படின்னு இந்த யாக சக்கரத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம். நெக்ஸ்ட் போங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மந்திரம். அந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை வந்து சொல்றதுக்கு முன்னாடி இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை நாம சொல்ல வேண்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. இது வந்து யார் யாரு நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன். இந்த 5 பேரையும், இந்த நடுவில் இருக்கிறவர் யாரும் கிடையாது, சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ணர் தான். சோ அவர் வந்து மனித உருவிலே 500 வருடங்களுக்கு முன்னாடி வந்த போது சைத்தன்ய மகாபிரபுவாக அவதரித்தார். சோ அவர்களுடைய அத்தியந்த சீடர்கள் தான் இவர்கள் எல்லோருமே. இவர்களை வந்து எதற்காக வணங்குகிறோம் அப்படின்னா, நம்ம மகாமந்திரம் இந்த சங்கீர்த்தன யஜ்ஞத்தை கொண்டு வந்தவரே வந்து சைத்தன்ய மகாபிரபு தான். சோ அவர் வந்து இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி நம்ம ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் பண்ணிடுவோம். அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்களிடம் வேண்டிக் கொண்டு நாம வந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்கின்றோம். ஃபர்ஸ்ட் இந்த பெரிய மாலை எடுத்துட்டு, அந்த 108 மாலையில ஒரு பெரிய மாலை இருக்கும். அந்த பெரிய மாலை கிருஷ்ணருடைய மாலை. அந்த கையில வச்சுட்டு இந்த ஆள்காட்டி விரல்னால அந்த மாலையை தொடவே கூடாது. இந்த கையை தான் வந்து உருட்டணும் மாலைய. நம்மை பார்த்து இன்வெர்ட்டா தான் நம்ம வந்து உருட்டணும், இப்படி வெளியில பார்த்து உருட்டக்கூடாது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்லணும். அந்த பெரிய மாலை சொல்லும் போது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா அப்படின்னு இந்த பஞ்ச தத்துவத்தை நம்ம சொல்கிறோம். அடுத்த மாலை நம்ம சொல்லும் போது ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ராதாமா அப்படின்னு அர்த்தம். ராதா ராணியை நாம விழிக்கின்றோம். சோ ராதா அப்படின்னு கூப்பிட்டா கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அடுத்ததே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னோம்னா ராதாமா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சோ இந்த மந்திரத்தை சொல்லும் போது ஒரு மெக்கானிக்கலா, ஒரு மிஷின் மாதிரி சொல்லாம அனுபவிச்சு சொல்லணும். அந்த அனுபவம் அப்படிங்கிறது உடனே நம்மளுக்கு கிடைச்சிராது. ஆனா போக போக நீங்கள் அதிலே ஒரு ருசியை காண்பீர்கள், அது நிச்சயம். ஆனா ரொம்ப அட்டென்டிவா சொல்லணும். பிரபுபாதர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, அட்டென்டிவா சொல்லாத மந்திரம் எதற்கு சமம் அப்படின்னா, நம்ம ஜல்லடை இருக்கு, மாவு ஜலிக்கிற ஜல்லடை, அதுல தண்ணி குடிக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? அதுல தண்ணி குடிச்சா கீழே வழிஞ்சிரும். அந்த மாதிரிதான் அட்டென்டிவா. இன்அட்டென்டிவா சொல்ற மந்திரம் வந்து ஜல்லடையில குடிக்கிற தண்ணி மாதிரி, அது பிரயோஜனமே இல்லை. அப்ப எப்படி சொல்லணும்? ரொம்ப அட்டென்டிவா சொல்லணும். ரொம்ப அட்டென்டிவா, ஆத்மார்த்தமா அவரை நினைச்சுக்கிட்டு, அவருடைய பாஸ்ட் டைம்ஸை நினைச்சுக்கிட்டு, இல்லைன்னா அவருடைய 4 கை சொரூபத்தை நினைச்சுக்கலாம், இல்லைன்னா சாமசுந்தர ரூபத்தை நினைச்சுக்கலாம். இந்த மாதிரி அவருடைய லீலைகளை எல்லாம் நினைத்து கொண்டு செய்யும் போது நம்ம பகவான் வந்து நம்முடைய நாவிலே நடனமாடுகிறார் அப்படின்னு சொல்றாரு பிரபுபாதா. சோ அதனாலதான் நம்ம இதை வந்து ரொம்ப அட்டென்டிவா சொல்லணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இங்க ராமா அப்படிங்கிறது வந்து பலராமரை குறிக்கின்றது. சோ இந்த மந்திரத்தை சொல்லும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாவும் ரொம்ப ஆத்மார்த்தமாவும் பகவான் மேல ஒரு லவ்வோட, ஒரு அஃபெக்ஷனோட சொல்லுங்க. பகவான் வந்து உங்களுக்கு துணை செய்வார்.
அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா மனதை வந்து ஒருநிலைப்படுத்துவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா அர்ஜுனரே பின்னாடி ஒரு இதுல சொல்லுவாரு, என்னுடைய மனம் வந்து ரொம்ப மனதை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு பகவானே, நான் காற்றை கூட கட்டுப்படுத்தி விடுவேன் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல சொல்லுவாரு. சோ மனதை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். அர்ஜுனருக்கே கஷ்டம்னா நம்மளுக்கெல்லாம் சாதாரண மனிதர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஆனா பயிற்சியினாலே கைகூடும் அப்படின்னு பகவானே வந்து அதே ஸ்லோகத்துல அவர் வந்து சொல்லுவாரு. சோ நம்மளும் பயிற்சி செய்தால் நம்மளுக்கு நடக்காதது எதுவுமே இல்லை. சோ கண்டிப்பாக இதுவும் நம்மளுக்கு கை வரும். அடுத்தது பிரபு. பிரபு அடுத்தது போங்க. இதோடைய ஸ்லோகம் வந்து கொடுக்கலன்னு நினைக்கிறேன் பிரபு. முன்னாடி போங்க பிரபு. அதுக்குள்ள 42 வந்துருச்சு. முன்னாடி இருக்கு போங்க. மொத்தமே 16 ஸ்லைட்ஸ் தான் இருக்கு. இல்ல இல்ல பிரபு, இதுக்கெல்லாம் ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகம் ஏன் இந்த இதுல வரல அப்படின்னு தான் எனக்கு தெரியல. அதான் பாக்குறேன். அந்த ஒரு டக்கு நடந்து போகுமே அதெல்லாம் இருக்கா பிரபு? வரும் மாதாஜி, அடுத்த ஸ்லைட்ஸ்ல வரும். சரி தோ இருக்கா? சரி, அப்போ இதுக்கு முன்னாடி தான் இருக்கணும் அந்த ஸ்லோகம். இதோ பாருங்க மாதாஜி, 36 இருக்கு. அது அதுக்குள்ள 42 போட்டு அதுக்கப்புறம் 36 38 மாத்தி மாத்தி ஏதோ கொலாப்ஸ் ஆயிருக்கு. ஆமா கொலாப்ஸ் ஆயிருக்கு. அதுதான் பாக்குறேன் நான். ஓகே, அதோட ஸ்லோகம் இருந்தா நல்லா இருக்கும் பாக்குறேன். அந்த ஃப்ளோ சார்ட்டோட ஸ்லோகமா மாதாஜி? ஆமா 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 பிரபு. ஓகே, நமக்கு வந்து ஸ்லோகம் இருக்கா மாதாஜி? நம்பர் தெரியுமா? இருக்கு இருக்கு பிரபு, இருக்கு. நான் கொஞ்சம் முன்னாடி கூட பார்த்துட்டு இருந்தேன். ஓகே, நம்மளே அப்படியே சொல்லிட வேண்டியதுதான். ஓகே, இங்க பாருங்க, உடல் தலம். ஸோ உடல் வந்து நம்ம வந்து நமக்கு இந்த பௌதீக உலகத்திலே நம்ம மக்களாக பிறந்த நம்ம எல்லாருமே வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல புலனின்பம் தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். நம்மளை நாம் திருப்திப்படுத்தி கொள்ள வேண்டும், நாவை திருப்திப்படுத்த வேண்டும், நம்முடைய காமத்தை திருப்திப்படுத்த வேண்டும், நம்முடைய அகங்காரத்தை திருப்திப்படுத்த வேண்டும், நம்முடைய குடும்ப உறுப்பினர்களின் ஆசைகளை திருப்திப்படுத்த வேண்டும். இப்படிதான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து இருந்திருக்கிறது. ஆனா இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த புலனின்பத்தையும் விட வேற ஒண்ணு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ ஆன்மீக வாழ்க்கை, அதுக்கு முன்னாடி நம்ம பக்தி பண்ணலையா அப்படின்னா பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனா இது டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. சோ இந்த மனித பிறவி எடுத்ததன் காரணமே வந்து என்ன அப்படின்னா பகவானை சென்று அடைவதுதான். நாயோ பூனையோ மிருகங்களோ மரங்களோ பக்தி செய்ய முடியாது. சோ இதுல இருந்தே நம்மளுக்கு தெரியுது மனித பிறவியின் நோக்கம் பகவானை சென்று அடைவது அப்படின்னு தெரியுது. ஆனா என்ன பண்றது, நம்ம வந்து நம்ம செய்த கர்மங்களினாலே வந்து நம்ம இங்க வந்து பிறந்துட்டோம். சோ நமக்கு வந்து புலனின்பம் அப்படிங்கிறது அதுக்குதான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். சோ அப்போ உடல் தலம், அந்த உடல் ஆசைப்படுகிறது, அதனை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம செயல்படுத்துகிறோம் அப்படின்னா நம்முடைய புலன்களின் வாயிலாக நம்மை வந்து அதை வந்து திருப்தி செய்து கொள்ளுகிறோம். சோ நம்முடைய ஆசைகளை திருப்தி செய்து கொள்வதற்கு புலன்கள் வந்து கை கொடுக்கிறது. சோ நம்முடைய காமங்களை தீர்த்து கொள்வதற்கு புலன்கள் வந்து கை கொடுக்கிறது. அந்த புலன்களுக்கும் மேல இன்னொருத்தர் இருக்காங்க, யாருன்னு பார்த்தா மனசு. இதுதான் வந்து ஸ்டோர் ஹவுஸ் இல்லைங்களா? நம்முடைய ஆசைகள் எல்லாமே வந்து இங்கதான் வச்சிருக்கிறோம். அதை பார்த்து ஆசைப்படுறோம். பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது பிரபு. ஓ சாரி மாதாஜி, மியூட் பண்ணு. ஓகே, நம்முடைய ஒரு ஸ்டோர் ஹவுஸா வந்து இந்த மனசு இருக்கிறது, ஒரு களஞ்சியமாக. சோ அங்க இருக்கிறது, அதை வந்து இதெல்லாமே செயல்படுத்துவதற்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா?
புலன்களை யூஸ் பண்ணி நம்ம மனத்திலே இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் நம்ம வந்து தீர்த்து கொள்கிறோம். அப்போ இந்த மனதிற்கும் மேலே வந்து அறிவு அப்படிங்கிற அந்த பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த அறிவுங்கிற பிளாட்ஃபார்ம் நம்மளுக்கு வந்து கை கொடுத்தால் நம்ம வந்து புரிஞ்சுக்குவோம். நம்ம வந்து பிறந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம பகவானை அடைவதற்காக. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிற செல்வாக்கு, செல்வம், இந்த உடல் மூலமாக கிடைத்த உறவுகள் எல்லாமே வந்து தற்காலிகமானவை, அழிந்து போகக்கூடியவை. அழியாதது ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது பகவான் மட்டும்தான். சோ எட்டர்னல் ஃப்ரெண்ட்ஷிப் யார் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டா பகவான் மட்டும்தான் கொடுக்க முடியும். சோ பகவானை நோக்கி, ஆன்மீகத்தை நோக்கி நம்ம வந்து நம்மை வந்து திருப்புவோம். அது வரைக்கும் வந்து நம்ம புலனின்பத்தையே தான் நாடிக்கொண்டிருப்போம். புலனின்பத்தை நாடி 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 அது கிடைத்தும் கிடைக்காமலும் அனுபவித்தும் அனுபவிக்காமலும் வந்து நம்மளுக்கு அதுல அலைக்கழிக்கப்பட்டு மட்டுமே தான் ஆன்மீகத்திற்கு வர முடியும். இந்த கலியுகத்திலே மக்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்கிறது. சோ அறிவு எப்போது அறிவை பயன்படுத்தி நம்ம வந்து ஆன்மீகத்திற்கு நம்ம போகிறோமோ அப்பதான் நம்ம வந்து ஆன்மா அப்படிங்கிறது, அறிவுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார், ஆன்மா அப்படிங்கிறதை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆத்ம ஞானத்தை தெரிந்து கொள்ள முடியும். சோ இதுதான் வந்து ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ். இதன் மூலமாக தான் நம்ம வந்து ஆன்மீக தலத்தை நம்ம வந்து அடைய முடியும் அப்படிங்கிறதை விளக்குகின்ற அந்த சைக்கிள் தான் இது. அடுத்தது பிரபு. பிரபு 42 கடைசியில இது பண்ணுங்க பிரபு, இப்ப வேண்டாம். இந்த ஸ்லைடா இல்ல அந்த டக் ஸ்லைடா மாதாஜி? இல்ல இருங்க, 21 ஸ்லைடு ஒன்னு இருந்தது பாத்தீங்களா? 21 இதுக்கப்புறம் இருந்தது பாருங்க, 21 டக் ஸ்லைடு. மாதாஜி இது படிங்க. ஆனா ஸ்லோகம் நம்பர் கூட இங்க தப்பா இருக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஸ்லோகத்துல. சரி படிங்க மாதாஜி. 21 தானுங்க மாதாஜி. மாதாஜி யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்ட. எஸ் மாதாஜி. யத் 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 யதாச்சரதி ஸ்ரேஷ்டஸ் தத் ததே வேதே ரஜோ வேதே ரோச்சனக சயத் பிரமாணம் குருதே லோகஸ் ததனு வர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத் தத் ஏவ ரோச்சனக சயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது? முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்னு சொல்றார். சோ பெரிய மனிதர்கள் எந்த மாதிரியான செயல்களை செய்கின்றார்களோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்கள் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. சோ இது நம்மளுக்கு நல்லா புரியும் இல்லைங்களா? நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இப்போ நடிகர் நடிகைகள் வந்து என்ன பண்றாங்களோ அதை அப்படியே டிட்டோவா பண்ணுவாங்க இல்லைங்களா? சோ அதுதான். சோ அப்போ நம்ம வீட்டுல எடுத்துக்கோங்க, நம்ம குழந்தைகள் நல்ல பழக்க வழக்கங்களோட இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இப்படி செய் அப்படி செய்ன்னு சொல்லக்கூடாது, நம்ம வந்து நடந்து காட்டணும். சோ சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்பா ஃபர்ஸ்ட் சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை பார்த்து பார்த்து பிள்ளையும் வேஸ்ட் பண்ண மாட்டான் இல்லைங்களா? இந்த மாதிரியான நம்ம வந்து நல்ல பழக்கங்களை வந்து சொல்லித்தரணும். சோ கோயிலுக்கு போகிறது, அங்க வந்து பெரியவர்களை வணங்குவது, அவர்களுக்குரிய மரியாதையை தருவது, வீட்டில இருக்கிற தாத்தா பாட்டி கிட்ட மரியாதையா பேசுறது, அன்போட பேசுறது, இது எல்லாமே வந்து நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து அதை செஞ்சு காட்டணும். அதை பார்த்துதான் அந்த குழந்தைங்க கத்துக்கணும். அப்போ இல்லைன்னா ஒரு புகைப்பிடிக்கிற அப்பா தன்னுடைய பையனை வந்து புகைப்பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஃபர்ஸ்ட் நீ நிறுத்துப்பா, அப்புறமா நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிடுவான். சோ அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா பெரிய மனிதர்கள், சோ ஒரு நாட்டினுடைய மன்னர், ஆசிரியர், தந்தை, சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் எல்லாருமே வந்து ஒரு எக்ஸாம்பிளரியா இருக்கணும். சோ அப்படி இருக்கணும் அப்படின்னா அவங்க தங்களுடைய தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும்.
அவர்கள் அது மட்டும் கிடையாது, அவர்கள் வேத இலக்கியங்களை படித்தவர்களாக இருக்க வேண்டும். அதுல என்ன டவுட்ஸும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது வழி நடத்துவதற்கு. சோ அந்த மாதிரி தங்களை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், அதே மாதிரி நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பெரிய மனிதர்களுக்கு அழகு. சோ அந்த மாதிரி அமைத்து காட்டுபவர்களை தான் உலகம் பின்பற்றுகிறது அப்படின்னு இங்க சொல்றாங்க. இங்க பாருங்க, அம்மா டக்க ஃபாலோ பண்ணி அத்தனை டக்ஸும் போகுது இல்லைங்களா? சோ ஆனா இப்ப இந்த கலிகாலத்துல நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க? சிகரெட் குடிக்க கூடாதுன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதை எப்படி தூக்கி போட்டு குடிக்கிறது அப்படின்னு தான் சொல்லி தந்துட்டு இருக்காங்க. சோ அவங்க வேற பாதையில திசை திரும்பி போய்கொண்டு இருக்கிறார்கள். அதனால நம்ம குழந்தைகளுக்கு சின்ன வயசுலயே பக்தியை வேற குழந்தைங்களுக்கு, பக்கத்து வீட்டு குழந்தைங்க அப்படின்னு டிஃபரன்ஸ் எல்லாம் பார்க்கவே கூடாது. எல்லா குழந்தைகளும் பகவான் இருக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குழந்தைக்கு நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்ம குழந்தைக்கு நல்லது நடக்கும். அதனால எல்லா குழந்தைகளையுமே நல்ல வழி காட்டணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கணும். நம்ம பெரியவர்கள் அதுக்கு எக்ஸாம்பிளா நடந்து காமிக்கணும். சோ அததான் இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்லுகிறது. சோ இவர்கள் பெரியவர்களாக இருக்கணும். பெரியவர்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா தன்மை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு காந்திஜியே ஒரு உதாரணமாக சொல்றாருன்னா, ஒவ்வொரு வகுப்புலையும் இந்த கதையை சொல்வது உண்டு. காந்திஜி கிட்ட ஒரு பேரண்ட், அம்மா அப்பா 2 பேரும் ஒரு குழந்தைய கூட்டிட்டு வர்றாங்க. தங்களுடைய குழந்தைய கூட்டிட்டு மகாத்மாஜி, இந்த மாதிரி என்னோட குழந்தை பாருங்க, இவனோட பல்லெல்லாம் பாருங்க, எல்லாமே சொத்தையாயிடுச்சு, அவ்வளோ ஸ்வீட் சாப்பிடுறான், இவனுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. காந்திஜி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு ஒரு 10 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இவங்க 2 பேத்துக்கும் ஒரே சந்தேகம், என்ன இதுக்கு போய் எதுக்கு 10 நாள் கழிச்சு வர சொல்றாரு, இப்பவே சொல்ல வேண்டியதானே, 10 நாளுக்கு அப்புறமா சொல்ல வேண்டியத அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டே போறாங்க. ஆனாலும் அவங்க முயற்சி கைவிடல. 10 நாள் கழிச்சு அந்த குழந்தைய கூட்டிட்டு மறுபடியும் வர்றாரு. அவர் வந்தோடனே என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, அது பண்ணக்கூடாதுப்பா இப்படின்னு அவரை அட்வைஸ் பண்றாரு. அப்ப அந்த அம்மா கேக்குறாங்க, இது நீங்க முதலே சொல்லிருக்கலாம்ல பாபுஜி அப்படின்னு கேட்டோடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் 10 நாளைக்கு முன்னாடி நீங்க கேட்டீங்க இல்லையா, அப்ப நானே நிறைய ஸ்வீட் சாப்பிட்டு இருப்பேன், என்னாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனாலதான் நான் கண்ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் தான், நான் தகுதியை வளர்த்துட்டதுக்கு அப்புறம் தான் நான் இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ண முடியும், அதுக்கு முன்னாடி நான் தகுதியே இல்லாம நான் எப்படி அட்வைஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாராம். சோ அதுதான் பெரிய மனிதர்களுக்கு அழகு. சோ பெரிய மனிதர்கள் எப்பவுமே தங்களை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பதான் அவங்க சொல்றத மத்தவங்க கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. அதை விளக்குற ஸ்லோகம் தான் இது. பிரபு முன்னாடி போகணும்னு நினைக்கிறேன் நீங்க. பிரபு இதை விளக்குற ஸ்லோகம் தான் நான் முன்னாடி அந்த சைக்கிள்ல சொன்னது. பரவாயில்ல, இதை படிச்சிருங்க மாதாஜி. 42ங்களா மாதாஜி? படிங்க. இந்திரியாணி பரான் யாகூர் இந்திரியேப்ய பரம் மனக வனஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரஸ்து துசக. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விடவும் உயர்ந்தது, மேலும் அவனோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, உடல் தலம், புலன்கள் தலம், மனத்தலம், அறிவு தலம், ஆன்மீக தலம். சோ இதை விளக்குற ஸ்லோகம் தான் அது. சோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸ்லைடு போங்க. ஓகே, இப்போ 36, 38 அப்படின்னு போட்டிருக்காங்க, பார்க்கலாம். மாதாஜி 36 படிங்க. எஸ் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷக அனிச்சன் அபி வார்ஷ்ணேய பலாத் இவ நியோஜிதக. இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே. விருஷ்ணி குலம் அப்படின்னா பகவான் பிறந்தது விருஷ்ணி குலம். சோ அந்த குலத்தவரே, இப்ப எப்படி குரு வம்சத்தவர் அப்படின்னு அர்ஜுனரை சொல்றாங்க இல்லைன்னா, குரு வம்சத்தின் செல்வனே அப்படின்னு சொன்னாரு பாத்தீங்களா. அதனால இப்ப அர்ஜுனர் சொல்றாரு பகவானை பார்த்து, விஷ்ணு குலத்தவரே அப்படின்னு. சோ விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்?
சோ எனக்கு இஷ்டமே இல்ல போர் செய்ய, ஆனாலும் வந்து போரில் வந்து ஈடுபட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அததான் வந்து பகவான் கிட்ட அப்படி கேட்கிறாரு. சில சமயம் நம்மளுக்கு கூட வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்மளுக்கு செய்ய விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட நம்ம வந்து செய்ய வேண்டி இருக்கும் இல்லைங்களா? அது எதனால் அப்படின்னு வந்து இங்க வந்து கேட்கிறாரு. சோ அதுக்கு வந்து பதில் வந்து இங்க கொடுக்கவே இல்லையே. 36 அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? இங்க வந்து ஸ்லோகம் இல்ல, நான் படிச்சிடுறேன். ஸ்ரீ பகவானுவாச்ச காம ஏச குரோத ஏச ரஜோ குண சமுத்பவக மகாசனோ மகா பாப்மா விதத்யேன மிக வைரினம். சோ என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன பதில் சொல்றாரு? ரஜஸ். சோ மனிதர்கள் எல்லோருமே 3 குணங்களால் ஆளப்படுகிறோம். நம்ம பின்னாடி வரப்போற ஸ்லோகங்கள்ல பார்ப்போம். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்களுமே நாம வந்து நம்மை கட்டுக்குள் வைத்திருக்கிறது, நம்மை ஆட்டுவிக்கிறது. சோ இந்த சத்வகுணம் அப்படிங்கிறது அறிவான குணம். சோ ரஜோகுணம் அப்படிங்கிறது தீவிரமான குணம். தமோ குணம் அப்படிங்கிறது ரொம்ப சோம்பேறித்தனமானது. சோ இத வந்து விரிவாக பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு லைன் மட்டும் பிடிச்சுக்கோங்க. ரஜோகுணம் என்பது தீவிரமான குணம் அப்படிங்கிறது. சோ ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி கோபமாக உருவெடுக்கும் காமம், அதுதான் இந்த பாவ காரியங்களை எல்லாம் செய்ய தூண்டுகிறது. ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி கோபமாக உருவெடுக்கும் காமமே காம ஏச குரோத ஏச, அதுதான் வந்து இந்த பாவ செயல்களை எல்லாம் செய்ய தூண்டுகிறது அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ இது வந்து எல்லாவற்றையுமே அழிக்கும் பாவம் மிகு விரோதி இக வைரினக அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அது யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். மிக வைரினம். சோ அந்த கடைசியில அந்த ரீகேப்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ இக வைரின யார் அப்படின்னா, சோ ரஜோகுணத்தில் உற்பத்தி ஆகின்ற கோபமாக உருவெடுக்கின்ற காமம் தான் நமக்கு வைரி. வைரினா நம்மளுடைய எனிமி, எதிரி அப்படின்னு பகவான் வந்து பதில் சொல்கிறார். இப்போ அடுத்தது படிங்க மாதாஜி. 38 படிங்க. ஆனா 38 இது வேறங்க மாதாஜி. இதுல இருக்கிறது ஆமா, நீங்க இந்த இதுல ஸ்லைட்ல இருக்கிறதே படிங்க. எஸ் மாதாஜி. யங்க சிஷ்டாசின சந்தோ முச் அந்தே சர்வ கில்பிஷைகி புஞ்சதே தேத்வகம் வாபா ஏ பசன்யாத் மகாரண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். ஓகே, ஆனா நம்மளுக்கு இந்த ஸ்லோகம் தான் வந்திருக்கணும். அதுக்கு பதிலா இந்த ஸ்லோகம் போட்டுட்டாங்க. எந்த ஸ்லோகம் மாதாஜி? என்ன படிக்கிறேன் மாதாஜி? இதோ இந்த எவ்வாறு நெருப்பு புகையாலும் அந்த ஸ்லோகம் தான் வந்திருக்கணும். அதனுடைய ஸ்லோகம் மாதாஜி. ஓகே, நான் சொல்லிடுறேன் மாதாஜி. எஸ் மாதாஜி. ஓகே, நம்மளுடைய அந்த காமத்தின் அளவுகளை பற்றி இந்த 3 பிக்சர்ஸும் விளக்குகிறது. சோ காமம் தான் நம்மளை பாவம் செய்ய தூண்டுகிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அந்த பாவம் ஏன் செய்கிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு பகவான் வந்து பதில் சொல்லிட்டாரு. காம ஏச குரோத ஏச அப்படின்னு பதில் சொன்னாரு. சோ இந்த காமம் தான் நம்மளுடைய எதிரி. அந்த காமத்தின் அளவு, அந்த காமம் வந்து ஆன்மாவை மறைத்து கொண்டு இருக்கிறது. அந்த காமம் 3 நிலைகளிலே வந்து மறைத்து கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, நெருப்பு. அந்த நெருப்பு வந்து புகையால் மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நெருப்பு புகையால் மறைக்கப்பட்டிருக்கிறத வந்து யாருடைய காமத்திற்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்னா, மனிதர்களுடைய நிலைக்கு ரெப்ரசன்ட் பண்ணலாம். இந்த நெருப்பை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தூண்டி விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த புகையை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியும். நன்றாக இந்த நெருப்பை எரிய வைக்க முடியும். இந்த நெருப்பு அப்படிங்கிறது
கிருஷ்ண பக்தியை தூண்டக்கூடியது, அதுக்கு சமம். சோ அந்த கிருஷ்ண பக்தியை நம் வெற்றிகரமாக கையாண்டால் இந்த புகையை நன்றாக கொழுந்து விட்டு எரிய முடியும், பக்தி செய்ய முடியும். சோ பக்தி என்பது மனித பிறப்புக்கு மட்டுமே உரியது, மற்றவர்களால் செய்ய முடியாது. சோ நம்மளுடைய ஆசைகளை இந்த மாதிரி லெவல்ல இருந்தா நம்ம பக்தி செய்வதற்கு நம்ம முயற்சி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மனால முடியும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இந்த கண்ணாடி மேல் படிந்துள்ள தூசி. இந்த கண்ணாடி மேல் படிந்துள்ள தூசி அப்படிங்கிறது எதற்கு சமம் அப்படின்னா மற்ற விலங்கினங்களுக்கு சமமாக சொல்லப்படுகிறது. சோ விலங்கினங்கள் பக்தி செய்ய முடியாது அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். அடுத்த நிலை என்னன்னா ரொம்ப லோவஸ்ட். இங்க பாருங்க, கருப்பை. இந்த கரு கருப்பைக்குள்ள இருக்குது. இந்த கருப்பைக்குள்ள இருக்கிற இந்த கருனால ஏதாவது தன்னுடைய இஷ்டத்துக்கு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஒரு கரு அப்படிங்கிறது, அம்மாவுடைய கருப்பை அப்படிங்கிறது ஒரு பேக் மாதிரி. அதுல தண்ணி நிறைஞ்சிருக்கும். அதுல இந்த கரு உள்ள இருக்கும், ஒரே இருட்டா இருக்கும். சோ ஒரு அம்பிளிக்கல் கார்டு, ஒரு தொப்புள் கொடிதான் அந்த ஃபுட் பைப் ஸ்டொமக்கையும் இந்த கருப்பையையும் இணைக்கிறது. எல்லாமே அந்த அம்பிளிக்கல் கார்டு வழியாதான் அந்த குழந்தைக்கு போய் சேருகிறது. சோ அந்த குழந்தை நம்ம அம்மா ஏதாவது ஒரு காரமா ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்? நம்ம வேண்டாம், ஒரு கையில ஒரு மிளகாயை தொட்டோம் அப்படின்னாவே ரொம்ப காரமா இருக்குது, ரொம்ப எரியுது இல்லைங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அந்த குழந்தை அப்படி துடிக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும் போது அது அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தை என்ன உதைக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அந்த குழந்தை கையாளாகாமல் எதுவுமே செய்ய முடியாத ஒரு கட்டுண்ட நிலையிலே உள்ளே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது என்ன சொல்லுமா அந்த குழந்தை? பகவானே கிருஷ்ணா, எனக்கு இதோட போதும் இந்த பிறவி, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுமா. நான் தெரியாத்தனமா வந்துட்டேன், எனக்கு இதோட போதும் அப்படின்னு சொல்லுமா. ஆனா ஒன்ஸ் இந்த பூமிக்கு வந்த உடனே பகவானை மறந்துடுமா. சோ அந்த மாதிரிதான் இதனுடைய நிலை. சோ இது இந்த நிலையின் காமத்தை யாருக்கு சொல்லுகிறோம் அப்படின்னா, மரம் செடி கொடிகள். சோ இந்த மரம் செடி கொடிகள், மரத்தின் மேல நாய் ஒண்ணுக்கு போகும் இல்லைங்களா, அதை வெட்டுவாங்க இல்லைங்களா? அப்ப எதுவுமே மரம் செய்ய முடியாது, கையாளாகாம பேசாம நின்னுக்கிட்டுதான் இருக்கும். அந்த மாதிரியான நிலைமை. இவர்களினாலே எல்லாம் பக்தி செய்ய முடியாது, ஆனால் மனிதர்களாகிய நம்மனால பக்தி செய்ய முடியும். இதுதான் இந்த 3 நிலைகளிலே ஆத்மாவை காமம் மறைத்து கொண்டிருக்கிறது. அந்த காமத்தை நாம் அறிவால் விளக்கி நம்மனால ஆத்ம ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத விளக்குற பிக்சர் தான் இந்த பிக்சர். அடுத்தது பிரபு. ஓகே, இந்த ரீகேப் நம்ம பார்த்துட்டோம். துரத்தல்னா என்ன, செயல்னா என்ன, நிஷ்காம கர்மம்னா என்ன, கர்ம யோகா அப்படின்னா என்னன்னு நான் உங்களுக்கு அந்த ஸ்டோரிய சொல்ல விரும்புகிறேன். அதாவது கர்ம யோகம்னா என்ன, கர்மங்கள் என்ன அப்படின்ட்டு இல்லைங்களா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம கொஸ்டின் நம்ம வச்சிருக்கோம். சோ அதுக்கான பதிலை விளக்குகிற ஒரு ஸ்டோரி தான் இது. சோ ஒரு ராஜா இருந்தாரு, அவர் பேர் நிர்கா மகாராஜ். நிர்கா மகாராஜ் ரொம்ப சிறப்பான முறையிலே நாட்டை ஆண்டு வந்தார். ஏழை எளியவர்களுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செய்தார். தான தர்மங்கள் செய்து வாரி வழங்கினார். சோ யாருக்கு வந்தாலும் அவருக்கு இல்லைன்னே சொல்ல மாட்டார். சோ அந்த மாதிரி சிறப்பான முறையிலே ஆண்டு வந்தார். அப்ப ஒரு அந்தனர் தானம் கேட்டு வருகிறார். தானம் கேட்டு வரும்போது இவர் பசுக்களை தானமாக வழங்குகிறார். அந்த பசுக்களை தானமாக வழங்கும் போது கொம்புகளுக்கெல்லாம் தங்கத்தாலே அலங்கரித்து அந்த மாதிரி அலங்கரித்து அவர் தானம் வழங்குகிறார். வணங்கிட்டார், அப்புறம் வாங்கிட்டு போயிட்டார் ரொம்ப சந்தோஷமா. ஆனா இந்த பசுக்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. சோ எங்க மேய போனாலும் சரி, திரும்ப தங்களுடைய அந்த பழைய கொட்டிலுக்கே சேர்ந்து விடும். அந்த மாதிரி மேய போன இந்த மாடு என்ன ஆச்சு அப்படின்னா, மன்னருடைய அந்த கோசாலைக்கே திரும்பி விட்டது. ஹரே கிருஷ்ணா.
பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது பிரபு. கோசாலைக்கு வந்து விட்டது. அப்போ இன்னொரு நாள் இன்னொரு அந்தனர் வருகிறார். அந்தனர் வந்தோடனே யார் தானம் வழங்கிய அதே மாடு, இந்த தானம் வழங்கினாரு, அதை மறந்துட்டாரு மன்னர். அதே மாடு கொட்டிலுக்கு வந்துருச்சு. அந்த விஷயம் வந்து மன்னருக்கு தெரியாது. அடுத்த நாள் வந்து வேறொரு அந்தனர் வராரு. அப்போ இதே மாட்டை முதல் நாள் தானம் கொடுத்த மாட்டையே இரண்டாவது வந்த அந்தனருக்கும் தானம் கொடுத்து விடுகிறார். அப்போ ஃபர்ஸ்ட் தானம் வாங்கிட்டு போன அந்த அந்தனர் வருகிறார். தன்னுடைய மாட்டை காணவில்லை அப்படின்னு தேடிட்டு வந்து மன்னர்கிட்ட சொல்லலான்னு வர்றாரு. வரும்போது அந்த மாட்டை இன்னொரு அந்தனருக்கு தானம் கொடுப்பதை பார்த்து விட்டு ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேற மாடு கொடுக்குறேன் அப்படின்னு ஆயிரக்கணக்கான மாடுகளை கொடுக்கிறேன், இந்த ஒரு மாட்டிற்கு பதிலாக, இது எனக்கு தெரியாமல் நடந்து விட்ட தவறு அப்படின்னு எவ்வளவு சொன்னாலும் வந்து அவர்கள் கேட்கவில்லை. நாங்கள் தானம் தான் வாங்க வந்தோம், யாசகம் வாங்க வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அந்தணர்களும் வந்து சபிச்சுட்டு போயிடுறாங்க. சபிச்ச உடனே இவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, அடுத்த பிறவியில ஒரு மிகப்பெரிய பள்ளியாக பிறக்கிறார். பள்ளியாக பிறந்து ஒரு காட்டுக்குள்ள ஒரு பாலடைஞ்ச கிணறும் ஒரு கிணறு, அந்த கிணத்துக்குள்ள மிகப்பெரிய பள்ளியாக அவர் வந்து இருக்கிறார். துவாரகையில மன்னராக பகவான் வந்து ஆட்சி செய்து கொண்டே இருக்கும் போது அவருடைய பிள்ளைகள் அந்த காட்டிற்கு விளையாட செல்லுகிறார்கள். சோ அந்த மாதிரி விளையாட செல்லும் போது தாகம் எடுக்கிறது. இந்த கிணத்துல தண்ணி இருக்குமா அப்படின்னு எட்டி பாக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு பள்ளி இருக்கிறது, ராட்சச பள்ளி. அதை பார்த்துட்டு உடனே ஓடி போய் பகவான் கிட்ட சொல்லும் போது பகவான் வரார். வந்து பாக்குறார். வந்து இடது கையால இப்படி அந்த பள்ளியை தொட்ட உடனே ஒரு அழகான ராஜாவாக உருவாகிறார். நீ யார் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் வந்து நிர்கா மகாராஜா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்தது, இந்த மாதிரி சபிச்சிட்டதுனால நான் வந்து இந்த மாதிரி பள்ளியாக மாறி வேண்டி வந்தது அப்படின்னு இவர் வந்து சொல்றார். சோ அப்ப வந்து இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது அப்படின்னு கேட்டா, அவர் வந்து நிர்கா மகாராஜா வந்து தானங்கள் செய்தார், எல்லாமே செய்தார். ஆனால் பகவானை நடுவிலே வைத்துக்கொண்டு பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு அவர் செய்யவில்லை. நான் தானம் செய்கிறேன், நான் இந்த நாட்டின் மன்னன் அப்படிங்கிற அந்த எண்ணத்துலதான் வந்து அவர் வந்து தானம் செய்தார். அதனாலதான் வந்து அவருடைய கர்மங்கள் எல்லாமே கர்ம யோகமாக மாறாமல் வினைகளாக மாறிவிட்டது. சோ அவர் வந்து நிறைய புண்ணியங்களும் செய்தார். அப்போ இவர் வந்து இறந்து போயிட்டு யமராஜர் கிட்ட போகும்போது யமராஜர் கேட்கிறார், நீங்க நிறைய புண்ணியங்கள் செய்திருக்கிறீர்கள், நீங்க சொர்க்கத்தில் ரொம்ப நாள் வாழ வேண்டி இருக்கும், அந்த சுகங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டி இருக்கும், அப்புறம் என்ன பண்றது, ஒரே ஒரு பாவம் செய்து விட்டீர்கள், சோ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாட்டு தானம் கொடுத்திருக்கிறீர்கள், சோ இதற்காக வந்து நீங்க பள்ளியாக பிறக்க போறீங்க, சோ எது உங்களுக்கு எது முதல்ல வேணும், எதை நீங்க அனுபவிக்க விரும்புகிறீர்கள், இந்த பனிஷ்மெண்ட்டையா இல்ல சொர்க்க வாழ்வையா அப்படின்னு கேட்கும்போது நிர்கா மகாராஜா தான் நான் வந்து பனிஷ்மெண்ட்டையே ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிறேன்னு சொல்லி ஏத்துக்கிறாங்க. சில பேர் வந்து விருந்துக்கு போவாங்க, விருந்துக்கு போனோடனே ஃபர்ஸ்ட் பிடிக்காததையெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுருவாங்க இல்லைங்களா, அப்புறமா பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. பிடிக்காததெல்லாம் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னே அங்க இருந்து சர்வர் வருவாரு, ஓ இது இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் அதையே சர்வ் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரிதான். சோ அந்த மாதிரி கூட நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சோ நிர்கா மகாராஜா வந்து ஃபர்ஸ்ட் என்ன செலக்ட் பண்றாரு, நான் வந்து பனிஷ்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அப்பதான் வந்து பகவானை பார்க்க முடிகிறது. சோ பகவானுடைய கைப்பட்ட உடனேயே அவர் வந்து பழைய நிலைமைக்கு வருகிறார். இப்போ அவருடைய தன்னுடைய தவறுகளை எல்லாம் உணர்கிறார். சோ பகவான், இந்த உலகமே, இந்த எல்லாமே பிரபஞ்சங்கள் முழுவதுமே பகவானுடைய சொத்து. சோ நம்ம எல்லாருமே வந்து இந்த வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். இல்லைன்னா எங்கேயோ யாத்திரை போயிருக்கிறோம், அங்க ஒரு ரூம் எடுத்து தங்கி இருக்கிறோம், அந்த வேலை முடிஞ்சோடனே அங்க தரிசனம் எல்லாம் முடிஞ்சோடனே கிளம்பி நம்மளுடைய சொந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கணுமே ஒழிய, நம்ம வந்து இது என்னுடைய வீடு, இது என்னுடைய வண்டி அப்படின்னு வந்து நினைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இது பகவானுடைய சொத்து அப்படிங்கிறதே நம்ம மறந்து போயிடுவோம். ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம் அப்படின்னா, ஒரு ஏழைகளுக்கு தானம் செய்கின்றோம் அப்படின்னா
என்ன ஹெல்ப் பண்ணாலும் பகவானை வந்து நடுவில் வைத்துக்கொண்டு, பகவானே நீங்க எனக்கு கொடுத்தீங்க, நான் அதுல இருந்து தானம் செய்கின்றேன், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி நம்ம தானம் செய்து விட்டோம் என்றால் அந்த பாவங்களையும் புண்ணியங்களையும் நான் அனுபவிக்க வேண்டி இருக்காது. அப்படிங்கிறது தான் இந்த நிர்கா மகாராஜாவுடைய கதை. இதுவே அவர் வந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி செஞ்சிருந்தார் அப்படின்னா இவர் வந்து அவருக்கு வந்து இந்த பனிஷ்மெண்டே வந்து அனுபவிக்க வேண்டி இருந்திருக்காது. சோ எந்த செயல்கள் செய்தாலுமே அந்த கர்மங்களை எல்லாம் நம்ம வந்து கர்ம யோகமாக மாற்றிவிட வேண்டும். இல்லைன்னா வினைகளுக்குள்ளே நம்ம வந்து மாட்டிக்கொண்டு விடுவோம். சோ அது புண்ணியமாக இருந்தாலும் நமக்கு கஷ்டம்தான், பாவமாக இருந்தாலும் நம்மளுக்கு கஷ்டம்தான். சோ அதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு கர்மங்களை எல்லாம் கர்ம யோகமாக மாற்றி கர்ம விளைவுகளிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறது தான் இந்த 3rd சாப்டர்னுடைய கருத்து. ஹரே கிருஷ்ணா.